ஹலோ சிஎம் ஃபேமிலிகள் வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல். எல்லாரும் ஹாப்பியாக இருப்பீங்க நம்புறேன். நானும் அதே ஹாப்பியில் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு வர போகிறேன். இந்த செட்டப்பை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. நம்ம இந்த மாதிரி செட்டப் வீடியோஸ் நிறையா பண்ணியிருப்போம். இது வந்து ஒரு மாதிரி அப்படி இப்படின்னு பண்ணி தான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பேக்ரவுண்ட் நல்லா இருந்தால் சொல்லுங்கள், ஓகே சொல்லுங்கள். நான் எப்படி பண்ணேன்னு ஒரு தடவை காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வீடியோ அப்படின்றது எப்போவுமே போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ ஒரு சேஞ்சஸாக இது பண்ணலாமா வேண்டாமா எனக்கு தெரியாது, கமெண்ட்டில் கூட சொல்லுங்கள். நீங்கள் ஒரு சேஞ்சஸ் செவ்வாய்க்கிழமை மட்டும் டெக் வீடியோ மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணலாமா? ஏன்னா முன்னாடி நம்ம மிஸ்டர் கேமராமேனில் வந்து கேமராஸ் எப்படி யூஸ் பண்ணோம், ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேமரா லைட்டிங்ஸ் எப்படி செட் பண்ணோம், ஸோ கேமரா செட்டிங்ஸ் எப்படி, ஸோ இந்த விஷயங்கள் பண்ணால் அது நல்லாயிருக்கும், அந்த விஷயங்களை பண்ணால் நல்லாயிருக்கும். ஒரு மீடியா சைடில் அந்த மாதிரி விஷயங்கள் என்டர்டைன்மெண்ட் விஷயங்களை பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ மார்க்கெட் சேனல் அப்படின்னு வந்தனால அதை பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கல. ஸோ அந்த வேலை இந்த வேலை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறனால ஸோ இப்போ இந்த விஷயம் பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தோணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நான் எதுக்கு வந்திருக்கேன்னா, ஃபயர் போல்ட் கோப்ரா வாங்கியிருக்கேங்க. உண்மையாலுமே தரமான ஒரு வாட்சுனே சொல்லலாம். ஸோ இந்த ஃபயர் போல்ட் கோப்ராவில் அட்வான்டேஜஸ் நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேங்க. அட்வான்டேஜஸ் அப்படின்னா வேறு லெவலில் ஒரு விஷயம் ஒன்று பண்ணியிருக்காங்க. இந்த இதில் அன்பாக்சிங்லாம் வேணுமா? எல்லாரும் பண்ணுற அந்த கழிவு ஊற்றுற ஒரே வேலை தான், அதெல்லாம் வேண்டாங்க. டேரெக்டாகவே சொல்லிடுறேன். ஸோ அந்த பாக்ஸு தான் நான் பெருசாலாம் உங்ககிட்ட நான் காட்ட வர விரும்பலை. ஸோ ஃபயர் போல்ட் கோப்ரா இதுனா ஆமல் டிஸ்பிளே. இந்த ரேட்டுக்கு ஆமல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஆமல் டிஸ்பிளே 45.2 mm நினைக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து ஸ்ட்ராப்பெல்லாம் ஈஸியாக கிடைக்குங்க. வேறு லெவலில் கம்மி ரேட்டில் கிடச்சிட்ருக்கு. முக்கியமாக எக்ஸ்க்ளூசிவாக ஃப்ளிப்கார்ட்டில் மட்டும் தான் கிடச்சிட்ருக்கு. ஃபயர் போல்ட் நிறையா இருக்குது. அதில் கோப்ரான்ற மாடல். ஏன் கோப்ரா மாடலாம் செலக்ட் பண்ணேன்னா, இது ஒரு ஆர்மி எடிஷனுங்க. அதாவது டப்புன்னு முட்டிடலாம், தெரியாமல் மாடியிலேருந்து கீழே விழுந்துடலாம், ஐயோயோன்னு சொல்லி நீங்கள் கீழே விழுகலாம், இல்லை வாட்சு மேலே நீங்கள் உட்காந்துடலாம், இல்லை வாட்சு தண்ணிக்குள்ளேயே போட்டுடலாம், இல்லைங்க வாட்சில் பைக் ஏறி போயிடுச்சுங்க தெரியாமல், இல்லைங்க காரே ஏறி போச்சுங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் காமிச்சாங்க. அதுக்கு நீ டெஸ்ட் பண்ணி காட்டுன்னு கேட்கக்கூடாது ப்ளீஸ். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண மாட்டேன். பட் ஒர்த்து தான். நிறையா தடவை செவுத்தில் இடிச்சிருக்கேன், நிறையா தடவை கீழே விழுந்திருக்கு, ஒரு டேமேஜ் ஆகலை. அந்த ஸ்க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ராட்ச் ஆனால் கூட தெரிய மாட்டேங்குதுங்க. அப்படி ஒரு ஸ்க்ரீனை கொடுத்துருக்காங்க. உண்மையாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்றைக்கி பார்த்தனால உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஸ்டைல் அது எனக்கு உண்மையாக பிடிச்ச ஸ்டைல் தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன். அந்த ஒரு வாரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஏதோ ஒரு படம் வருங்க, அயன்மேன் மாதிரி ஏதோ ஒன்று வரும், அந்த மாதிரி விஷயங்கள் உள்ளே செட் பண்ணியிருக்காங்க. இல்லை அயன்மேனோட ஃபேஸ் வச்ச மாதிரி வாருங்க. ஸ்ட்ராப்பு நல்லாயிருக்கும். உண்மையாலுமே 2999 ரூபாய்க்கு இந்த ப்ராடக்ட்டை நான் வாங்கினேன் ஃப்ளிப்கார்ட்டில். ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னு கேட்குறேன்னா, ஒரு ஆப்பிள் மாதிரி 15,000 80,000 50,000 கொடுத்து வாங்குறதுக்கு ஒர்த் ஃபார் மணி. ஏன்னு கேட்டிங்கன்னா, நோட்டிஃபிகேஷன், அதாவது ஒரு வாட்ஸ்அப் வரும் பார்த்துருக்கேன், மெசேஜ் வரும் பார்த்துருக்கேன், ஒரு கால் வந்தால் பண்ணுறதை பார்த்துருக்கேன். இதில் ஜிமெயில் வருது, இன்ஸ்டாகிராமில் நோட்டிஃபிகேஷன் வருது, ட்விட்டரில் நோட்டிஃபிகேஷன் வருது, த்ரெட்ஸில் நோட்டிஃபிகேஷன் வருது, ஜிமெயில் நோட்டிஃபிகேஷன் வருது. போது லிஸ்ட்டு பெருசாக போயிட்டுருக்குல்ல, அந்த மாதிரி எல்லா நோட்டிஃபிகேஷனும் இதில் வருங்க. அதுதான் இந்த வாட்சோட ஸ்பெஷலே. அது மட்டும் இல்லாமல் நம்ம இதை கட்டினோன்னா ஒரு ரக்கடாக இருக்கும். அப்படி வேணால் ஒரு போஸை கொடுத்து நம்ம வேணால் பண்ணிடலாம். ஸோ பார்க்குறதுக்கே ஒரு லுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரகடான லுக் கிடைக்கும். உண்மையாலுமே இந்த ஒர்த்தான ப்ராடக்ட் மிஸ் பண்ணிடாதீங்க. டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னீங்கன்னா, இது வரைக்கும் நான் ஃபேஸ் பண்ணல, எதுவுமே ஃபேஸ் பண்ணல. பண்ணால் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். முக்கியமான அட்வான்டேஜ் விட்டோம் பாருங்கள், சார்ஜுங்க மினிமம் ஒரு 5 நாள் நிற்கிதுங்க. அதாவது நான் யூஸ் பண்ணுற இல்லைன்னு சொல்ல, ஆன்லேயே தான் இருக்குது. நோட்டிஃபிகேஷன் வந்தால் இல்லை பைக்கில் போகும்போது ரொம்ப யூஸ் ஆகுதுங்க. யார் நோட்டிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க, மெசேஜ் பண்ணியிருக்காங்க, என்ன மெசேஜ் பண்ணியிருக்காங்கன்ற அளவுக்கு இதில் வருது. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், ஹார்ட் ரேட் டே அது 400 ரூபா வாட்சிலே இருக்குடா அப்படின்னா, எஸ் அக்யூரேட்டாக இருக்குது. அதே மாதிரி பிபி பிளட் ப்ரெஷர் செக் பண்ணிக்கலாம். அக்யூரேட்டாக இருக்கான்னு கேட்டால் அந்த அளவுக்கு நம்ம டாக்டருக்கு படிச்சிருந்தால் விட்டுருக்கலாம். பட் படிக்கல, அது எனக்கு தெரில. பட் இருக்குது இதில். அடுத்தது ஆக்சிஜன் லெவல் செக் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஸ்டெப்ஸ் வந்து நடக்கிறதெல்லாம் இருக்குல்ல தம்பி, அங்கே போகுது உங்கள் மைண்டு, எனக்கு புரியுது. பழைய டைலாக்லாம் நான் பேசுகிறோம்ல, இந்த விஷயங்கள் எக்ஸ்ட்ராவே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆம்லெட் டிஸ்பிளே ரெஃப்ரெஷ் ரேட்டு 60 90 கொடுத்துருக்காங்க. அது தாங்க மேட்ரு. இப்போ டச் பண்ணவே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மொசைக் தரையில் கையை வச்சு தேக்கிற மாதிரியே இருக்குது. பூன்னு துப்பிட்டீங்களே, எஸ் டக்கு டைலாக் வாயில் வரல. அந்த மாதிரி விஷயங்கள் இந்த வாட்சில் கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. உண்மையாலுமே தரமான பங்கமான ஒரு வாட்ச். 2999 ரூபாய்க்கு இந்த ஃபயர் போல்ட் கோப்ரா மிஸ் பண்ணிடாதீங்க. தேங்க்யூ ஸோ மச்.